உங்க ஹேருக்கு இன்னுமா நீங்க கெமிக்கல் கண்டிஷனர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ இப்பவே கண்டிப்பா ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா மார்க்கெட்ல கிடைக்கிற நெறைய கெமிக்கல் கண்டிஷனர் யூஸ் பண்ணும்போது, உங்க ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாவும், லைஃப்லெஸ்ஸாவும் இருக்கும். ஸோ அதுக்கு பதிலா நீங்க ஸ்ரீ ஹெர்பஸோட ஹைபிஸ்கஸ் ஹேர் கண்டிஷனர் மஸ்ட்டா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இது நம்ம ஃபார்ம்ல இருந்து ஃப்ரெஷ்ஷா எடுக்கிற ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர வச்சு நல்லா நீட்டா கிளீன் பண்ணி, அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் நம்ம ஹைபிஸ்கஸ் ஹேர் கண்டிஷனர் பண்றோம். ஸோ இது நோ ஹார்ஸ் கெமிக்கல், ஒன்லி நேச்சுரல் சைன் மட்டும் தான் உங்களுக்கு குடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட ஹேர் நல்லா ஷைனியா இருக்கும். நான் ஏன் உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்மகிட்ட வந்து கிளினிக்கல் இம்ப்ரூவ்மென்ட் சர்டிஃபிகேட் இருக்கும். லேப் டெஸ்டட் இருக்கும். ஸோ கண்டிப்பா மறக்காம ட்ரை